ஹே கைஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு புது வீடியோவில் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுக்கு வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் கோ அண்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் ஆல்சோ கிளிக் ஆன் தி பெல் ஐக்கன் ஃபார் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் அண்ட் அப்டேட்ஸ். அதுக்கப்புறம் இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா கெத்தனஹள்ளி ஃபால்ஸ் அப்படின்னு போகிறோம். அது நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. நேற்று கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன் யூடியூப்பில் எப்படி இருக்குது இடம் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு இடம் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி திஸ் இஸ் த குரூப் ரைட். ஒரு 11 மெம்பர்ஸ் இருக்கிறோம் இந்த குரூப்பில். சடனாக ஸ்ரீனிவாஸ் சொன்னார் இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது, நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அவங்க கூட. ஸோ திஸ் இஸ் த ஃபஸ்ட் டைம் அவரும் அவங்க அந்த குரூப் கூட ரைட் பண்ணுறாரு அண்ட் நான் கூட this is the first time. So all of us are strangers. So yeah, it's exciting to ride with new people every single week. Like நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம், லைக் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் ரைடிங் புரிஞ்சுக்கலாம். ஸோ இட்ஸ் நைஸ், இட்ஸ் லேர்னிங் ப்ரொசீஜர். ஸோ அதனால் ஐ தாட் ஓகே ஃபைன் போகலாம் அப்படின்னு. அண்ட் எனக்கு எப்போவுமே ஐ டோன்ட் மைண்ட் கோயிங் ஆன் அ குரூப் ரைட் ஈவன் வித்தவுட் நோயிங் பீப்புள். ஸோ தட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் விண்ட் நாய்ஸ் இருக்கும், ஜஸ்ட் ஹோல்ட் ஆன் டு இட். ஏன்னா என்னோடய வைசர் கொஞ்சம் டார்க்கான வைசரு. அப்படின்னா இந்த இது கம்ப்ளீட்டாக டார்க்காக இருக்கும். ஸோ தட் இஸ் வை எனக்கு அந்த ரோடு கம்ப்ளீட்டாகவே தெரியாது. இந்த டேண்ட் வைசர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் ரோட் சரியாக தெரியாது. ஸோ இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். அந்த டிரான்ஸ்பரண்ட் வாங்கணும், ஒயிட் கிளாஸ். இது கம்ப்ளீட்டாக பிளாக் கிளாஸ் இருக்கிறதுனால நமக்கு ஒன்றுமே தெரியுது இல்லை நைட் நேரத்தில். லைக் இப்போ கூட நைட்டு தான். ஸோ அதனால் இது கம்ப்ளீட்டாக ஒரு அதான் ஆஸ் ஐ ஆல்ரெடி டோல்ட் 11 மெம்பர்ஸ் டீம். அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட்டாக ஆஃப் ரோட் ட்ரையல் போகிற ஒரு டீம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவங்க கூட நம்ம ஜாயின் பண்ணோம். ஸோ கெத்தனஹள்ளி ஃபால்ஸும் ஒரு நந்தி ஹில்ஸ் கிட்ட இருக்குது பேசிக்லி. ஸோ எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் ரஃப்லி. ஸோ அங்கே ரீச் ஆகிட்டு மோஸ்ட்லி ஹெப்பாலில் ரீச் ஆகிட்டு நான் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். கம்ப்ளீட் ஆஃப் ரோட் ட்ரையல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இட்ஸ் கோயிங் டு பி ஃபன். ஸோ யா, see you all there. ஸோ ஆமாம் கைஸ், இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இட்ஸ் another 63 கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. ஸோ ஐ திங்க் ஒரு 13 மெம்பர்ஸே இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ சார்ட்டட் சீன்ஸ். ஆசம். ஸோ பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஐ டோன்ட் திங்க் தெர் ஷுட் பி அன் இஷ்யூ பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கிட்டா. ஸோ இட்ஸ் அ குரூப் ரைட். ஸோ ஐ திங்க் ஏதோ ரூல்ஸ் எல்லாம் ஏதோ வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐ எம் நாட் ஷுர். இவங்க ரெகுலராக போகிறவங்க, அதனால நாட் அன் இஷ்யூ. கொஞ்சம் ஃபியூவல் மட்டும் பண்ணிக்கணும். வர வழியிலே பண்ணியிருந்துக்கலாம், பட் எங்கேயும் எல்லா இடத்துலையுமே க்ளோஸாக இருந்துச்சு. ஸோ தட் இஸ் வை ஐ குடன்ட். பட் நெவர் மைண்ட், இங்கே போகிற வழியில் வில் ஜஸ்ட் ஃபில் த ஃபியூல் அப் அண்ட் தென் ஸ்ட்ரெயிட் ரைட் டுவர்ட்ஸ் ஏன் நிறுத்திட்டாங்க. ஸோ எஸ் கைஸ், இது ஃபியூவல் பண்ணிட்டோம், ஃபியூவல் போட்டோம். கொஞ்சம் 104 வந்திருக்குது இன்றைக்கி ரைட்டு. அப்படியே கொஞ்சம் கம்மியாச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ஸோ லாஸ்ட்டு ஐ திங்க் 109 வரைக்கும் போயிருந்துச்சு. தென் 104 இட் இஸ் நைஸ், விச் இஸ் குட். ஸோ ஃபுல் பெட்ரோல் இருக்குது. ஒரு 500 அடித்தேன். ஸோ ஆசம். இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பைக்ஸ் இருக்குது, நிறையா மாடிஃபைடு பைக்ஸும் இருக்குது. ஸோ எல்லாமே காட்டுறேன் கண்டிப்பாக. அண்ட் லுக்ஸ் லைக் பீப்புள் ஹேவ் லாட் ஆஃப் நாலேஜ் அபவுட் பைக்ஸ். நம்மளுக்கு என்ன ஓட்டணும், போய் டெஸ்டினேஷன் ரீச் ஆகணும், அந்த மாதிரி ஒரு இது தான். மேஜராக பைக்ஸ் பற்றி நாலேஜ் அப்படின்னு எதுவும் இல்லை. பட் கூடிய சீக்கிரம் லெட்ஸ் லேர்ன் அ லாட். தட்ஸ் நாட் அன் இஷ்யூ. ஸோ எஸ், எக்ஸைட்டட். அங்கே போயிட்டு ட்ரையலில் போய் கண்டினியூ பண்ணுற வெறும் ஹைவேஸ் தானே. ஸோ ஐ டோன்ட் திங்க் வாவ் வாட் அ பியூட்டிஃபுல் சன்ரைஸ். ஸோ ட்ரையல்ஸில் போய் கண்டினியூ பண்ணுறேன். சியா.
ஸோ எஸ் கைஸ், வில்லேஜ் லிமிட்ஸ்குள்ளே வந்துட்டோம். கெத்தனஹள்ளி ஹில்ஸ் ஃபால்ஸ், சாரி ஹில்ஸ்னே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நல்லா இருந்துச்சு அந்த ட்ரையல். இட் வாஸ் நாட் அ ட்ரையல், சும்மா ஒரு 1% ஆஃப் தி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி இருக்கலாம்னு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஐ ஹோப் இட் ஷுட் பி ஃபன். எனக்கு அந்த மாதிரி ரோடு பிடிக்கும். ரொம்ப இந்த ஜெல்லி கல்லுங்களாக இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ஆக்சுவலி பிடிக்காது. பட் ஓவராலாக இந்த மாதிரி ட்ரையல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்ப்போம், வீடியோஸில் பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நிறையா கல்லுங்க மண்ணுங்க அந்த மாதிரி இருந்துச்சு. பட் நாட் ஷியோர் எப்படின்னு. பட் யா, நிறையா இடத்துக்கு ஆஃப் ரோடிங் ட்ரையல்ஸ் போயிடணும் இந்த நெக்ஸ்ட்டு வேவ் வர்றதுக்குள்ளே, இல்லைங்களா? தெரில. ஏன்னா இப்போ வந்து கேசஸ் நல்லா தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது கம்பேரிட்டிவ்லி. பட் தெரில, நல்லா இருக்குதுப்பா இந்த மாதிரி ட்ரையல்ஸ் போகிற ஒரு காலங்காத்தால். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ப்ரீவியஸ் கிளிப்பு, எவ்வளோ ஒரு சன்ரைஸு அந்த டைமு. ஸோ ஏர்லி மார்னிங் போகிறது பெஸ்ட்டு. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம், இல்லைங்களா? அது ஆக்சுவலி இட்ஸ் பெட்டர். ஸோ நம்ம டயருக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும், பிகாஸ் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நான் செம்மையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்கந்தகிரி ஹில்ஸ் இருக்குது தெரியுங்களா, அந்த ரூட் நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது ரூட் மட்டும், பியூட்டிஃபுல். The routes are very beautiful, and if you've seen this previous clip of the sunrise, that's the best part of early morning rides. So if you're a person who loves early morning ride, just go for it. Just come to places like these. It will give you a very good vibe, very good positive vibe. So make sure that you keep these things in mind, and it's beautiful.